நம்ம எல்லாத்துக்குமே ஜென்ரலாகவே தெரியும் கீரை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது அப்படின்னு. ஆனால் ஏன் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸில் இல்லாத பல நுண்ணிய கனிமச்சத்துக்கள், உப்புச்சத்துக்கள், நம்மளோட உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய மிக நுண்ணிய மருத்துவ கூறுகள், அதோட ஒரு சில டைப்ஸ் ஆஃப் ஸ்பெஷல் காம்பவுண்ட்ஸ் இது எல்லாமே கீரையில் மட்டும்தான் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி கீரைங்க வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே வளர்ந்துரும். இப்போ காய்கறிகள் எல்லாம் வளர்றதுக்கு 1 மாசத்துலேருந்து 3 மாசம் வரைக்கும் டைம் எடுக்குது அப்படின்னா கீரைங்கெல்லாம் 10லேருந்து 15 நாளுக்குள்ளேயே ஃபுல்லாக வளர்ந்துரும். இந்த கீரைங்கள்ல ஒரு டைப் ஆஃப் ஸ்பெஷல் கீரை மட்டும் தனியாக எடுத்து ஆயுர்வேதத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதுதான் நம்ம ஊர்ல ரொம்ப ஜென்ரலா யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப சீப்பா கிடைக்கக்கூடிய தூதுவளை. நெஞ்சில சளி கட்டிருச்சு, கல்லுன்னு இருமல் வந்துகிட்டே இருக்கு. குழந்தைங்களுக்கு என்ன மருந்து கொடுத்தாலும் எந்த டானிக் கொடுத்தாலும் சளி குறையவே மாட்டேங்குது. இந்த மாதிரி டைம்ல அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தூதுவளையில இருந்து சாறு எடுத்து அது கூட தேன் கலந்து கொடுப்பாங்க. இல்லாட்டி அதே சாரை கொதிக்க வச்சு கசாயமா கொடுப்பாங்க. இதை வந்து சளி ஹெவியா இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சளி மைல்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தூதுவளை ரசம் வச்சு சாப்பிட்டாலே போதும். அப்படி இல்லாட்டி தூதுவளை நீங்க சூப்பா வச்சு கூட சாப்பிடலாம். இது சளி, வறட்டு இருமல், தைராய்டு அப்படின்னு பல பிரச்சனைகளை சரி செய்யும். அப்படியாப்பட்ட தூதுவளியை நாங்கள் எங்களோட ஹெர்பல் பூஸ்ட்ல சேர்த்துருக்கோம்.